ஹலோ ஆல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்பாக்கிலேருந்து ஆக்சிப்ளஸ்க்கு வராரு. ஃபர்ஸ்ட் சார் ரெஃபர் பண்ணவங்க யாருன்னா நுப்பூர் இஸ் லைக் அன் ஆக்சிப்ளஸ் ஃபேமிலி. நுப்பூரோட செயினே பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 people வந்திருக்காங்க. ஸோ த சர்க்கிள் இன் கீழ்பாக் அண்ட் அண்ணா நகர் இஸ் பிகாஸ் ஆஃப் நுப்பூர் அண்ட் ஃபேமிலின்னு நான் சொல்லுவேன். அவங்களோட நுப்பூர் மேடமோட ஹஸ்பண்ட் தான் சார். ஃபர்ஸ்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வித் ரெஸ்பெக்ட் டு கட் ஹெல்த்தோட வந்தார். ஸோ நீங்களே ஷேர் பண்ணலாம் சார் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ். பிகாஸ் நான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணுறதுனால இங்கே அங்கே ஃபுட்டு அவுட் சைட் ஃபுட், ஸோ அதனால நிறைய டிஸ்டர்பன்சஸ் இருந்தது. ஸோ அது கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறப்போ நான் ஐ ட்ரைட் ரெகுலர் மெடிக்கேஷன் ஆல் தட். பட் அதுக்கப்புறம் என் ஒய்ஃப்கிட்ட இது இங்கே தெரிஞ்சப்போ நான் இங்கே வந்தப்போ மேமை மீட் பண்ணேன். மேமை மீட் பண்ணி அவங்க சொன்னாங்க இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால். ஆமாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐவி இல்லையா, அப்புறம் ஐவி பண்ணோம், அப்புறம் டீடாக்ஸ் பண்ணோம், அப்புறம் கட் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணோம், கட் கிளென்ஸ் பண்ணோம். அண்ட் இட்ஸ் லைக் கம்ப்ளீட் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 4 செஷன்ஸ் நினைக்கிறேன் சார், 4 to 5 செஷன்ஸ். அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் பண்ண சொன்னேன், அவர் வரவே இல்லை. இன்னைக்கு தான் வந்திருக்காரு. கேட்ச் 2 months கழிச்சு வந்து. ஆமா, பட் ஆனால் இப்போ ஐ எம் டோட்டலி ஃப்ரீ ஃப்ரம் ஆல் தட். அதுதான் விஷயம். ஸோ எல்லாம் அவங்க ஹெல்த் ஃபர்ஸ்ட் ஏன்னா எனக்கு பர்பிங் அந்த சென்சேஷன்லாம் இருந்தது. பட் now everything is resolved. burping, bloating with respect to gut health எல்லாமே இருந்தது. இப்போ ஏன் அவர் மறந்துட்டாருன்னா இந்த ப்ராப்ளம்னு ஒன்று தோணுனாதான் அவங்க வந்து ஆக்சிப்ளஸ் வருவாங்க. அந்த ப்ராப்ளம்ங்கிறதே மறந்ததுனால அவர் வரல. ஸோ இன்னைக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன் மெயின்டெனன்ஸ் வந்து இந்த பிளட் பேனல்ஸ் பார்க்கணும், ரிப்பீட் பார்த்துட்டு வர சொல்லியிருக்கேன். அண்ட் தென் ஹி இஸ் அ பிக் ஃபேன் ஆஃப் டாக்டர் சிபீஸ் ட்ரீட்மெண்ட் நான் சொல்லுவேன். பிகாஸ் லாஸ்ட் டைம் ஆல்ரெடி வித் டாக்டர் சிபியோட டெஸ்டிமோனியல் கொடுத்துட்டாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பைன் ஹெல்த் பற்றி ஒரு அப்டேட்ஸ் கொடுத்துருக்காரு சார். இல்லை அப்சல்யூட்லி. ஐ மீன் நான் சொன்ன மாதிரி I visited every hospital for ortho. லைக் அங்கே என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்களோ எல்லாமே நான் போய் எதுவுமே எனக்கு முடியாமல் தான் ஃபைனலி ஐ கேம் ஹியர் ஆக்சுவலி. ஃபைனல் ஆப்ஷன். ஆமாம், ஃபைனல் ஆப்ஷன் தான். ஆனால் இங்கே வந்தப்போ என்னென்னா எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல அந்த டைமில். ஸோ அந்த 1 month இன்னொரு இடத்துக்கு போனேன். அதனாலேயே எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஓகே. அப்புறம் இங்கே வந்த அப்புறம் தான் சார் தான் எனக்கு ஒர்க் ஆச்சு. ஸோ இந்த வீடியோ என்னென்னா அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்னு சொல்லி எல்லாம் கஷ்டப்படாதீங்க. ஆமாம், கண்டிப்பாக கிடைச்சா வந்துருங்க. அவ்வளோதான். Don't miss this. அவ்வளோதான். Don't miss this ன்னு சொல்றாரு. ஏன்னா ப்ளஸ் பாயிண்ட் இஸ் நோ மெடிகேஷன் லைக் மேஜர் மெடிகேஷன்ஸ் ஃபார் லாங் டைம், வெரி எக்ஸ்பென்சிவ் மெடிகேஷன், physiotherapies, nothing like that. It's basically very simple treatment and it's effective. And the treatments are all done by doctor alone. Yeah, only doctors. Only doctors. Not their assistants or something. No assistants. That is the take home message. Yes. And also I'm dedicating this video to Nupur. And she is like another solrena. Every time I price a person, it's not because of something they are giving it to me, something nothing. I found it is useful, so I'm spreading that to the family and the friend circle. பண்ற few people Nupur is one of such kind. அதே மாதிரி ஆனா எனக்கு அப்பாயின்ட்மென்ட் கேட்டே கிடைக்கல. என் வைஃப் சொல்லி கிடைக்கல. இல்ல நான் கிடைக்கும். நான் அப்பாயின்மெண்ட்ஸ் பொறுத்த வரையும் கொஞ்சம் ஒரு மெஸ் அப் ஆகக்கூடாதுங்க சார். நெக்ஸ்ட் டைம் சார் எனி அப்பாயின்மெண்ட்னோ those who trust Oxyplus will be given first preference sir. Sorry for the inconvenience and whatever he conveyed is very very true. And finally எல்லாத்தையும் கேட்கறதா சார், Oxyplus in one word னா நீங்க என்ன சொல்வீங்க சார்? Very simple and effective treatment. That's simple and effective very treatment. simple and effective. Very good sir. Thank you so much sir. It means a lot. Thank you.